ஹே காய்ஸ், உங்களுக்கு கோல்டு காஃப் தலைவலி இருக்கா? அப்போ இந்த டீயை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டீ போடுற பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து இஞ்சியை தட்டி சேர்த்திக்கோங்க. கூடவே 2 பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு கொதிக்கிற தண்ணியில் சேர்த்திக்கோங்க. இப்போ நான் போட்ட அளவு பார்த்தீங்கன்னா 4 பேர் குடிக்கிற மாதிரி, நீங்கள் 2 பேர் குடிக்கிற மாதிரினா இதில் பாதி சேர்த்திக்கோங்க. இதில் இப்போ 3 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆன உடனே காய்ச்சின பால் சேர்த்திக்கோங்க. இந்த டீயில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பட்டெல்லாம் சேர்த்துனனால தொண்டை கரகரப்பெல்லாம் சரியாகும். நல்லா கொதிச்ச பிறகு இந்த டீயை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக குடிக்கிற டீயை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டீயோட ஃப்ளேவர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.